அஸ்ஸலாமுஅலைக்கும். இன்னைக்கு வீடியோவில் LG 10 kg வாஷிங் மிஷினில் அலர்ஜி கேர் அண்ட் ஸ்டீமிங் ஆப்ஷன் யூஸ் பண்ணி கிளாத் வாஷ் பண்ணுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மிஷின் துணியெல்லாம் சேர்த்துக்கலாம். அலர்ஜி கேர் அண்ட் ஸ்டீமிங் ஆப்ஷனில் நான் பேபி கிளாத் வாஷ் பண்ண போகிறேன். வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மெயினாக பார்க்க வேண்டியது டேங்க் ஃபில் பண்ணியிருக்கணும். லிக்விட் சேர்த்துட்டு இந்த மிஷினில் இருக்கிற பெஸ்ட்டு பார்ட், அந்த டோரை எவ்வளோ ஃபோர்ஸாக க்ளோஸ் பண்ணாலும் அது சாஃப்டாக ஸ்லோவாக போய் க்ளோஸ் ஆகிக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்க. வாஷிங் மிஷினில் ஆன் பட்டன் ஆன் பண்ணிவிட்டு இந்த சைடு இருக்கிறதெல்லாம் ஆட்டோமேட்டிக் வாஷ் பண்ணுற ஆப்ஷன், அந்த சைடு மேனுவலாக செட் பண்ணிக்கிற ஆப்ஷன். அலர்ஜி கேர் ஆன் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக ஸ்டீமிங் ஆப்ஷனும் ஆன் ஆகிக்கும், டைம் செட் ஆகிக்கும். நம்ம ஸ்டார்ட் கொடுத்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே அதுவாக செட் ஆகிக்கும். நம்ம ஸ்டார்ட் கொடுத்தோன்னா லாக் ஆகிடும். லாக் ஆகிடுச்சுனாக்கா துணி மறுபடியும் சேர்க்க முடியாது. சேர்க்கணுன்னாக்கா பாஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஆட் பண்ணிட்டு லாக் பண்ணிடணும். நீராவியில் வாஷ் பண்ணுறதுனால 4 hours 6 minute டைம் செட் ஆகிருந்துச்சு. ஆனால் அவ்வளோ டைம் எடுத்துக்கல, 2 hoursலேயே முடிச்சிருச்சு. துணியை பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிருக்கு. இந்த மிஷினை பற்றி டீட்டெயில்டு வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், பெரிய வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். பாய்.